ஹரே கிருஷ்ணா மாதாஜி பிரபுஜீஸ், எல்லாருக்கும் அன்பான காலை வணக்கங்கள். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, எல்லாருக்கும் அன்பான காலை வணக்கங்கள். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. இதோட கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணலாம். பிரேயரோட ஸ்டார்ட் பண்றேன். ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஞ்ஞானதிமிரந்தஸ்ய ஞானாஞ்சன ஷலாகாய சக்ஷுருன்மீலிதம் யேன தஸ்மை ஸ்ரீ குருவே நமः. ஸ்ரீ சைத்தன்யம் மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூதலே ஸ்வயம் ரூப கதா மஹ்யம் ததாதி ஸ்வபதாதிகம் வந்தேகம் ஸ்ரீ குரோஹ ஸ்ரீயுத பாதகமலம் ஸ்ரீ குருன் வைஷ்ணவாம்ச்ச ஸ்ரீ ரூபம் சாக்ரஜாதம் சககண ரகுநாதான்விதம் தம் சஜீவம் சாத்வைதம் சாவதூதம் பரிஜன சகிதம் கிருஷ்ண சைத்தன்ய தேவம் ஸ்ரீ ராதா கிருஷ்ண பாதா சககண லலிதா ஸ்ரீ விஷாகான் விதாம்ச்ச. हे कृष्णा करुणा सिंधु दीनबंधो जगतपते गोपेश गोपिका कांता का राधा कांता नमोस्तुते तप्त कांचन गौरकी राधे वृंदावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो ब्रह्मण्य देवाय गो ब्राह्मण्य हिताय च जगत हिताय कृष्णाय गोविंदाय नमो नमः. नमो महावदान्याय
कृष्ण प्रेम प्रदाय ते कृष्णाय कृष्ण चैतन्य नाम्नि गौरद्विषे नमः। गुरवे गौरचंद्राय राधिकाय ततालये कृष्णाय कृष्ण भक्ताय तत्भक्ताय नमो नमः। मूगं करोति वाचालं पंगुं लङ्घयते गिरिं यत्कृपा तमहं वन्दे परमानन्दमाधवं। कृष्णाय वासुदेवाय देवकी नन्दनाय च नन्दगोपकुमाराय गोविन्दाय नमो नमः। नम पंकजनाभाय नम पंकजमालिने नम पंकजनेत्राय नमस्ते पंकजांगर्ये नम ओं विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमदे भक्ति वेदांत स्वामी निधि नामिने नमस्ते सारस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशतारिणे नारायणं नमस्कृत्यं नरं चैव नरोत्तमं देवीं सरस्वतीं व्यासं ततो जयमुदीरये षण्वतां स्वगतः कृष्ण पुण्य श्रवण कीर्तनः हर्तन्द सोहै अभद्राणि विदुनोति सुकृत् सदां नष्टप्रायेष्व भद्रेषु नित्यं भागवत सेवयां भगवतीम् उत्तम श्लोके भक्तिर्भवति नैष्टिकी। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा। हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्णा कृष्ण कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे हरे। ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் அன்பான காலை வணக்கங்கள். டிவோட்டீஸ்க்கு மாதாஜிஸ் பிரபுஜிஸ். இன்னைக்கு வந்து ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஸ்ரீமத் பாகவதத்துல காண்டம் 1 அத்தியாயம் 7 சுருக்கம் படிக்க போறோம். துரோணரின் மகன் அஸ்வத்தாமா பிரம்மாஸ்திரத்தை வெளியிட்டு பாண்டவர்களின் மண்டலங்களை அழிக்க முயன்ற போது அப்ப என்னாச்சு, அர்ஜுனன் அதை தடுத்து கிருஷ்ணரின் அருளால் அஸ்வத்தாமை தண்டித்து அவரது கோபத்தை கட்டுப்படுத்தினார். ஓகே, இதுல வந்து குருக்களின் மன் அஸ்வத்தாமா பாண்டவர்களின் ஒவ்வொரு குடும்ப உறுப்பினரையும் கொல்லும் நோக்கத்துடன் பிரம்மாஸ்திரத்தை பயன்படுத்துகிறார். அர்ஜுனன் அதை மாற்றி கிருஷ்ணனுக்கு இது பண்ணி இந்த யுத்தத்தின் வழிவடைவதற்கு அது முக்கியமான நிகழ்வு இதுதான். ஓகே, அர்ஜுனன் கூறினார், அஸ்வத்தாமாவின் முகம் கண்ணீர் வழியும் தாமரை இதழ்களுடன் பாதங்களால் வணங்கும் வகையில் குறிந்திருக்கும் போது அவன் என்னிடம் அணுகவில்லை என்று நின்றிருந்தால் அப்போது குரு தலைமை மகன் என்ற அந்த அஸ்வத்தாமனின் கோபத்தை எவ்வாறு தாங்குவேன்? இது அர்ஜுனாவின் இரக்கத்தையும் கிருஷ்ணரின் உபதேசத்தால் கோபத்தை வென்றதையும் காட்டுகிறது. இதுதான் இந்த ஸ்லோகத்திலிருந்தும் தெரியுது. என்ன தெரியுது பார்க்கலாம். சின்ன ஸ்லோகம் தான் இந்த ஸ்லோகம். என்ன சொல்றாரு பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு 46வது ஸ்லோகம் படிக்கிறோம். ஸ்லோகத்தை படிக்கிறேன். படிச்சது ஒரு மாதாஜி ஒரு பிரபுஜி படிக்கிறோம். ஓகே, தத் தத் மக்ய மகாபாக பவத் கௌரவம் குலம் விஜிதம் நார்ஹதி பிராப்தும் பூஜ்யம் வந்தியம் அபீஷ்ணஷஹ. ஹரே கிருஷ்ணா மாதாஜி படிக்கிறோம். படிப்போம். தர்மங்க மகாபாக பவத்பிர்கௌரவம் குலம் விஜினம் நார்ஹதி பிராப்தும் பூஜ்யம் வந்தியம் அபீக்ஷணாஹ. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரபுஜி ஏதாவது படிக்கிறீங்களா? நான் படிக்கிறேன் மாதாஜி. சரி படி. தத்
தர்மஜ்ஞ மகாபாக பவத்பிர் கௌரவம் குலம் விஜினம் நார்ஹதி பிராப்தும் பூஜ்யம் வந்தியம் அபீக்ஷணாக. நான் ஹரே படிக்க हरे மாட்டேன். कृष्ण माता जी। तत्तर्मण्य महाभाग भवत्पिर गौरवं कुलं वृजिनं नार्हति प्राप्तुं पूज्यं वन्त्यम् अभीक्षणचः। हरे कृष्ण। हरे நான் படிக்க மாட்டேன். படிமா படி கர்மஜ்ய மகாபாகோ பவத்பி கௌரவம் குலாம் விஜினம் நாகதி பிராப்தும் பூஜ்யம் வந்தயம் அபீஷணாயக. ஹரே கிருஷ்ண ஹரே மாதாஜி. கிருஷ்ணா. பிரபுஜி அதாவது பிரபுஜி படிவமா? हरे कृष्ण माताजी। படிங்க பிரபுஜி. तत्तर्मज्ञमकाभाग भवद्भिर्गौरवं कुलं वृजीनं नार्हति प्राप्तुं पूज्यं वन्द्यम् अभीष्णा। हरे कृष्ण माताजी। Thank you, பிரபுஜி. இது சின்ன ஸ்லோகம் தான், அதனால முதல்ல நேத்திக்கு என்ன படி ஸ்லோகத்தை முதல்ல நோட்டம் பண்ணிக்கலாம். அதுல அவர் துரோணாச்சாரியாரின் பிரதிநிதிக்கும் அவரது மகனின் உருவில் இன்னும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அவரது மனைவியான கிருபிக்கு ஒரு மகன் இருப்பதால் அவருடன் அவன் உடன்கட்டை ஏறவில்லை. ஓகே, துரோணாச்சாரியின் மனைவியான கிருபாச்சாரியின் சகோதரி ஆவாள். வேத நூல்களின்படி மனைவி ஒருத்தி கணவனின் ஒரு பாதியாவாள். அவள் குழந்தைகள் இல்லாதவளாக இருந்தால் கணவனுடன் உடன்கட்டை ஏற, அதாவது கணவனுடன் தன்னிச்சையாக மரணத்தை தழுவ அனுமதிக்கப்பட்டாள். அதெல்லாம் அந்த காலத்துல நடந்துட்டு இருந்தது. ஹஸ்பண்ட் செத்து போயிடுச்சுன்னா ஒய்ஃபும் அந்த மாதிரி மரணத்தை பண்ணிக்கலாம், உடன்கட்டை ஏறிடணும். அந்த மாதிரி ஒரு இது இருக்கு. ஆனால் துரோணாச்சாரியின் மனைவிக்கு அவரின் பிரதிநிதியாக ஒரு மகன் இருந்ததால் அவன் உடன்கட்டை ஏறவில்லை. குழந்தைகள் இருந்தாக்க கண்டிப்பா அந்த மாதிரி ஏற்படாதுன்னு இருக்கு. ஒரு விதவை பெண்ணுக்கு மகன் இருந்தால் அவள் பெயரளவில் மட்டுமே விதவையாவாள். எனவே இது விஷயத்திலுமே அஸ்வத்தாமன் துரோணாச்சாரியின் பிரதிநிதியாக இருந்தான். இதனால் அஸ்வத்தாமனை கொல்வதே துரோணாச்சாரியரை கொல்வது போலாகும் என்பதே திரௌபதியின் வாதமாகும். அதுதான் நேற்றுக்கு பார்த்தேன். இன்னைக்கு படிக்க போறதுல ஒரு கௌரவமான குடும்பத்தில் உண்டாகும் சிறிய அவமரியாதையும் கூட துன்பத்தை விளைவிக்க போதுமானதாகும். ஆகவே வணக்கத்திற்குரிய குடும்பத்தினரின் விவகாரங்களில் ஈடுபடும் பொழுது பண்பாடு அறிந்த மனிதன் ஒருவர் எப்பொழுதும் கவனமாக இருக்க வேண்டும். ஒரு வீட்டுல ஒரு குடும்பத்துல போய் இந்த மாதிரி இதெல்லாம் சொல்லி கொடுக்கணும்னாக்க ஒரு பண்புள்ள இருக்கிற மனுஷன் அதை பத்தி கவலை இதுவோட கரெக்டா கவனமா யோசனை பண்ணி சொல்லுங்க. மியூட்ல வச்சுக்கோங்க மாதாஜி. எல்லாரும் மியூட்ல வச்சுக்கோங்கம்மா. எஸ் மாதாஜி, இப்ப படிக்கணும். இது மீனிங்ல இருந்து படிக்கும். தத் ஆகவே படிக்கும் மாதாஜி. அதாவது ஹரே கிருஷ்ண மாதாஜி. தத் ஆகவே தர்ம மத கொள்கைகளை அறிந்திருப்பவர் மகாபாக பெரும் அதர்ஷ்டசாலியானவரே, பலத்பி உங்களால் கௌரவமான குடும்பம் விருஜினம் துன்பத்தை அளிக்கக்கூடியது இல்லை, அர்ஹதி தகுதியானவன், பிராப்தும் பெறுவதற்காக, பூஜ்யம் வணங்கத்தக்க, வந்தியம் மரியாதைக்கு உகந்தது, அபீக்ஷனாக நிரந்தரமாக. மொழிபெயர்ப்பு. மத கொள்கைகளை அறிந்த பேரதிர்ஷ்டம் வாய்ந்தவரே, எப்பொழுதும் வணக்கத்திற்கும் மரியாதைக்கும் உரிய கௌரவமான குடும்பத்திற்கு வந்திருந்த வருத்தத்தை விளைவிப்பது உங்களுக்கு நல்லதல்ல. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பொருளை படிக்கவா? ஒரு கௌரவமான குடும்பத்திற்கு உண்டாகும் சிறிய அவமரியாதையும் கூட துன்பத்தை விளைவிக்க போதுமானதாகும். ஆகவே வணக்கத்துக்குரிய குடும்பத்தினரின் விவகாரங்களில் ஈடுபடும் பொழுது பண்பாடறிந்த மனிதன் ஒருவன் எப்பொழுதும் கவனமாக இருக்க வேண்டும். ஹரே கிருஷ்ணா. ஒரு ஃபேமிலியோட இதுக்குள்ள நுழையணும்னாங்க நம்ம அது பண்போட இதுவா இருக்கணும். எப்போதும் கவனமாகவும் இருக்கணும், பண்போடவும் இருக்கும். பண்பாடு அறிந்த மனிதர்கள்
அது தெரிஞ்சவும் பண்பாடுங்கிறது தெரிஞ்சவும் அது கவனமா இருக்கணும். ஓகே, நாளைக்கு படிக்கப்படுறது 47 இல்லையா? அது எப்படின்னா, திரௌபதி கருணையுள்ள நல்ல பெண்மணியானவள் துரோணாச்சாரியாரின் மனைவியினுடைய தாய் பாசத்தையும் அவளது மரியாதைக்குரிய அந்தஸ்தையும் கருத்தில் கொண்ட திரௌபதி அவளையும் குழந்தையற்ற அதே நிலைக்கு உட்படுத்த விரும்பவில்லை அப்படின்னு நாளைக்கு பார்க்கிறோம். சின்ன ஸ்லோகம் தான் இது. ஓகே, இதுல ஏதாவது உங்களுக்கு இந்த டவுட் இருக்கா? இந்த இதுல அதாவது குழந்தை இருக்கிறவா அந்த மாதிரி உடன்கட்டை ஏறுதல்ங்கிறதுக்கு பண்ண வேண்டாம். குழந்தை இல்லாதவா அந்த மாதிரி பண்றதுக்கு அந்த காலத்துல இருந்தது. ஆக்சுவலா அது அந்த உடன்கட்டை ஏறுறதுங்கிறது அவசியம் இல்லை. அது பண்ணணும்னு இப்ப எல்லாம் அது கம்ப்ளீட்டா நிறுத்தியாச்சு. அந்த காலத்துல இருந்தது. ஓகே, ஹரே கிருஷ்ணா. இதுதான் இன்னைக்கு ஸ்லோகங்கள். சின்ன ஸ்லோகம் தான் அது. நான் இதோட முடிச்சுட்டேன். பஞ்சாகல்பத்ரும்பஸ்ய கிருபா சிந்துபியோ பந்திதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமக. அனந்த கோடி வைஷ்ணவ சீலா பிரபுபாதா கீதை, நாமாச்சாரிய ஹரிதாஸ் தாக்கூர் கீதை. ஹரே கிருஷ்ணா குருஜி. கிருஷ்ண மாதாஜி, ஹரே தேங்க்யூ கிருஷ்ணா. மாதாஜி. சின்ன குட்டி ஸ்லோகம் தான். ஒரு நாளைக்கு ஒண்ணுதான் நமக்கு கொடுத்துருக்காங்க இல்லையா? அதனால அதை 2வது நம்ம பண்ணது இல்லை. ம். சந்தோஷம்.